ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு யூ கேன் வின் சேனல். இன்றைக்கி நம்மளோட வீடியோ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் போட்ட ஃபஸ்ட்டு வீடியோவோட கண்டினியூஷன் தான். பார்ட் 2 இன்றைக்கி போடுறேன். ஆல்ரெடி நான் பார்ட் 1 வீடியோ போட்டிருக்கேன். இந்த பார்ட் 2 வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சேம் அதே தான். 2 வேர்ட்ஸ் தட் சவுண்ட் சிமிலர் பட் டிஃபர் இன் கான்செப்ட். ஒரே மாதிரி ஒலியுடைய 2 சொற்கள், ஆனால் கருத்து வேறுபட்டவை. அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் பார்ட் 2 வீடியோவில். வாங்க. பார்ன், அதாவது பார்ன் அப்படின்னா பிறத்தல், இன்னொரு பார்ன் அப்படின்னா சுமத்தல் அப்படின்றது. பாருங்கள், ஒரே ஒரு தான் டிஃப்ரென்ஸ். பார்ன், ஒரு எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் என்ன பாருங்கள். ஐ டோன்ட் நோ when I was born அப்படின்னா, அதாவது நான் எப்பொழுது பிறந்தனே எனக்கு தெரியாது. ஐ டோன்ட் நோ when I was born. அதுதான் இதனோட மீனிங், பிறத்தல் அப்படின்றது. நெக்ஸ்ட்டு பார்ன் அப்படின்னா சுமத்தல். அதாவது சுமத்தல் அப்படின்னா என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம். we have borne our burdens with patience. நாங்கள் எங்கள் சுமைகளை பொறுமையுடன் சுமந்துருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறது. அதுதான் இந்த பார்ன் அப்படின்றோட மீனிங். அடுத்தது பாருங்கள், சென்ட். ஃபஸ்ட்டு சென்ட் அப்படின்னா வந்து என்னென்னா சதம் அப்படின்றது. அதாவது எத்தனை சென்ட்டில் நீங்கள் வீடு கட்டியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க இல்லையா. நான் 3 சென்ட்டில் கட்டியிருக்கேன், என்னோடய ஒரு ஃப்ளாட் வந்து 3 சென்ட் இருக்குது, அதனோட இது அளவு அப்படின்ற மாதிரி சொல்கிறது. அதுதான் அந்த சென்ட் அப்படின்றது, சதம். அடுத்த சென்ட் அப்படின்றது என்னென்னா ஸ்மெல், ஒரு குட் ஸ்மெல், மனம், நல்ல மனம், சென்ட் அப்படின்றது. எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம். The scent of flowers is very pleasant. The scent of flower is very pleasant. அதாவது மலர்களோட நறுமணம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்றது. அதுதான் நறுமணம், சென்ட். அடுத்தது கான்ட்ராக்ட் அப்படின்னா ஒப்பந்தம். இன்னொரு கான்ட்ராக்ட் அப்படின்றது வந்து என்னென்னா சுருங்கி போகிறது அப்படின்றது. ஃபர்ஸ்ட் பாருங்கள், ஒப்பந்தம் அப்படின்றதுக்கு என்ன எக்ஸாம்பிள். he has signed a contract for going abroad. அப்படின்னா என்ன, வெளிநாடு செல்ல அவன் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டான் அப்படின்ட்டு. he has signed a contract for going abroad அப்படின்ட்டு. அடுத்தது சுருங்குதல், அந்த கான்ட்ராக்ட், அதுக்கு என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், some metals contract on cooling. அதாவது ஆன் கூலிங், சில உலோகங்களை வந்து குளிர வைக்கும்போது சுருங்கிடும் இல்லையா, அதுதான் சம் மெட்டல்ஸ் கான்ட்ராக்ட் ஆன் கூலிங் அப்படின்றது. அடுத்தது பாருங்கள், கோர்ஸ். ஃபஸ்ட்டு கோர்ஸ் இஸ் நத்திங் பட் என்னது, பாடத்திட்டம். ஓகேவா. அடுத்த கோர்ஸ் வந்து என்னன்னு பாருங்கள், முறமுறப்பான அப்படின்றது. பாடத்திட்டம், அந்த கோர்ஸ்க்கு என்ன சொல்லலாம். வாட் இஸ் த கோர்ஸ் ஆஃப் யுவர் ஸ்டடீஸ், நீ படிக்கும் பாடத்திட்டம் என்ன அப்படின்றது. அடுத்தது வந்து முறமுறப்பான, அதுக்கு என்ன சொல்லலாம். திஸ் கிளாத் இஸ் வெரி கோர்ஸ், இந்த துணி மிகவும் முறமுறப்பானது அப்படின்ற மாதிரி சொல்லலாம் இல்லைங்களா. அடுத்து பாருங்கள், பீஸ், அமைதி அப்படின்றது. ஃபஸ்ட்டு பீஸ்ன்றது அமைதி. ஐ லைக் டு கோ பீஸ், நான் அமைதியாக போக விரும்புகிறேன். ஐ லைக் டு கோ பீஸ்ஃபுல் பிளேஸ், நான் அமைதியான இடத்திற்கு போக விரும்புகிறேன். அடுத்தது பீஸ் வந்து துண்டு. இதுக்கு என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம். the teacher asked for a piece of chalk. ஆசிரியர் ஒரு துண்டு சாக் பீஸ் கேட்டாங்க அப்படின்ட்டு. the teacher asked for a piece of chalk அப்படின்றது. அடுத்தது பாருங்கள், போர். ஃபஸ்ட்டு போர்ன்றது வந்து துவாரம். அதாவது துவாரம் அப்படின்றது வந்து என்னென்னா துளை, சிறு துளை அப்படின்ற மாதிரி மீனிங், துவாரம். அடுத்தது போர் வந்து ஊற்று அப்படின்றது. ஓகேங்களா. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம். ஃபஸ்ட்டு துவாரம்ன்றதுக்கு ஸ்வெட் கம்ஸ் அவுட் ஃப்ரம் த போர்ஸ் ஆஃப் த ஸ்கின் அப்படின்னா, அதாவது தோலில் வந்து நம்ம ஸ்கின்னில் வந்து ஸ்வெட்டிங், வேர்வை வருது இல்லைங்களா, துவாரங்கள் வழியே, அதுதான் அது. அடுத்து போர் அப்படின்றது என்ன சொல்லலாம். போர் சம் வாட்டர் இன் மை கிளாஸ், டம்ளரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. போர் சம் வாட்டர் இன் மை கிளாஸ் அப்படின்றது தான். ஓகேங்களா. அடுத்தது ரூட். ஃபர்ஸ்ட்டு ரூட் என்னது, வேர். இது நல்லாவே நமக்கு தெரியும். அதாவது ஒரு மரத்தோட வேர், இல்லை ஒரு பிளான்ட்டோட வேர், அதுதான் ரூட்டு. நெக்ஸ்ட்டு ரூட்டுன்றது வந்து வழி, அதாவது விச் ரூட், எந்த வழி அப்படின்றது ரூட்டு.
அடுத்தது பாருங்கள் டேபிள், மேசை, டேபிள், மேசை. எவ்ரிதிங் இஸ் ரெடி ஆன் த டேபிள். எல்லாமே வந்து டேபிள் மேலே ரெடியாக இருக்குது அப்படின்ற மாதிரி. அடுத்த டேபிள்ன்றது என்னது? வாய்ப்பாடு. இது என்ன? இது வாய்ப்பாடு. அதாவது ஒரு டீச்சர் வந்து ஸ்டூடெண்ட் கிட்ட கேட்பாங்க இல்லையா, சே டேபிள்ஸ் 2 to 10 அப்படின்ற மாதிரி. அதுதான் அந்த டேபிள்ஸ் வாய்ப்பாடு. அடுத்தது பாருங்கள் சோல். ஃபஸ்ட்டு சோல்ன்றது என்னது? காலனியின் அடிப்பகுதி அப்படின்றது சோல். அடுத்தது சோல், SOUL, சோல் அப்படின்றது வந்து நல்லாவே நமக்கு தெரியும், ஆத்மா. சரிங்களா? அதுக்கு என்ன எக்ஸாம்பிள்ஸ் சொல்லலாம்? எ குட் சோல் கோஸ் டு ஹெவன். அதாவது நல்ல ஆத்மா வந்து எங்கே போகுது? சொர்க்கத்துக்கு போகுது, தேவலோகம் போகும் அப்படின்ற மாதிரி. அடுத்தது பாருங்கள், இது நமக்கு ரொம்பவே ஒரு ஃபெமிலியரான வேர்ட்ஸ் தான். டூ அப்படின்னா 2, TWO 2னா 2, TO 2னா இடம். அடுத்து டூன்றது வந்து கூட, அப்படின்றது. மீ டூ, நான் கூட அப்படின்றது. நானும், மீ டூ, நானும் அப்படின்ற மாதிரி. ஷீ இஸ் டூ வீக் டு வாக். என்னது? அவள் நடக்கக்கூட கஷ்டப்படுறா அப்படின்ற மாதிரி. அடுத்து ஷூட். ஃபஸ்ட்டு ஷூட் அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா முளை. செகண்ட் ஷூட் அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா சுடுதல். அதாவது ஃபஸ்ட்டு ஷூட் அப்படின்றது முளை. அப்படின்னா ஒரு விதை போட்டோம்னா அது முளைச்சி வருது இல்லைங்களா, ஒரு பிளான்ட்டு ஃபஸ்ட் அதுதான் முளை விடுறது, துளிர் விடுற மாதிரி. அதுதான் அந்த ஷூட்டு. அடுத்த ஷூட் பார்த்திங்கன்னா சுடுதல். ஓகேங்களா? அடுத்தது ஹேர். அதாவது என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து தலைமுடி, அடுத்தது HAIR அந்த ஹேர் வந்து வாரிசு, அடுத்தது HARE ஹேர் அப்படின்றது வந்து முயல் அப்படின்றது. சரிங்களா? அடுத்து ஆல் டுகெதர் அப்படின்னா, ஆல் அப்படின்னா எல்லோரும், டுகெதர்ன்றது சேர்ந்து. ஸோ ஆல் டுகெதர் அப்படின்னா எல்லோரும் சேர்ந்து அப்படின்ற. அடுத்து ஆல் டுகெதர் அப்படின்னா மொத்தமாக, எல்லாமாக அப்படின்றது அந்த ஆல் டுகெதர். அடுத்து பர்த். ரெண்டும் சேம் சவுண்ட் தான் பாருங்கள். பர்த். ஃபஸ்ட்டு பர்த், BRTH, பர்த் அப்படின்றது வந்து படுக்கும் இடம். இப்போ ரயிலெல்லாம் கூட இப்போ படுக்கும் இடம், ரயில் வண்டியில் அப்படின்ற மாதிரி படுக்கும் இடம். அடுத்தது பர்த் அப்படின்னா பிறப்பு, நம்மளோட பர்த், பிறப்பு. அடுத்து போர் அப்படின்னா காட்டுப்பன்றி. BOAR போர்னா காட்டுப்பன்றி, BORE போர்னா துளை போடுறது. அதாவது போர் போடுறது அப்படின்னு சொல்லுவோம்ல, துளை போடுறது தான் அந்த போர் அப்படின்றது மீனிங். அடுத்து சைட் பாருங்கள், 3 ஒரே மாதிரி சவுண்டாக இருக்குது, பட் டிஃப்ரெண்ட் ஸ்பெல்லிங், டிஃப்ரெண்ட் மீனிங் இருக்குது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் சைட் பாருங்கள், மேற்கோள் காட்டுதல் அப்படின்ட்டு சைட்டு. அடுத்த சைட் அப்படின்றது காட்சி. சரிங்களா? காட்சி, பார்வை அப்படின்றது. அடுத்த சைட் வந்து இடம், காலி, மனை அந்த மாதிரி சைட்டு. அடுத்தது ப்ரைஸ், அது நல்லா தெரியும், விலை. வாட் இஸ் த காஸ்ட் ஆஃப் திஸ் காஸ்டியூம் அப்படின்னு கேட்போம். அந்த காஸ்டியூமோட விலை என்ன, விலை அப்படின்றது தான் ப்ரைஸ். அடுத்த ப்ரைஸ் வந்து பரிசு, அன்பளிப்பு. ஓகேவா? ஐ காட் த ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் இன் த ரன்னிங் ரேஸ் அப்படின்னு சொல்கிறது. ஓகேங்களா? ப்ரைஸ். அடுத்தது பிரின்சிபல். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பிரின்சிபல் அப்படின்றது முதல்வர். ஹூ இஸ் த பிரின்சிபல் ஆஃப் யுவர் காலேஜ்? உன்னோட கல்லூரி முதல்வர் யார் அப்படின்ற மாதிரி. நெக்ஸ்ட்டு பிரின்சிபல்ன்றது வந்து கொள்கை அப்படின்றது. சரிங்களா? இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே போட்டோம்னா ரொம்ப லாங்காக போயிடும். ஸோ இதோட முடிக்கிறேன். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ரொம்ப லாங்காக பார்க்க முடியாது, போர் அடிச்சிடும். ஸோ அதனால தான் இதை வந்து நான் 2 பார்ட்டாக போட்டிருக்கேன். ஆல்ரெடி பார்ட் 1, இது பார்ட் 2 வீடியோ. அதனாலே நான் ஒரு எக்ஸாம்பிள்ஸாக சொல்லி லைட்டாக முடிச்சிருக்கேன் இந்த வீடியோ. நீங்களும் எக்ஸாம்பிள்ஸ் நிறைய ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா, பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.